இட்லி ஒரு மிகச்சிறந்த உணவு. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை காலை உணவுகளையும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணா ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன்ல, ஜெனீவால, அந்த FAO ஆர்கனைசேஷன்ல அத்தனை காலை உணவுகளையும் எடுத்து பார்த்து எது மிகச்சிறந்த உணவுன்னு, அதுல எந்த சத்துக்கள் இருக்கு, எந்த மருத்துவ குணம் இருக்கு, எந்த வயதினர் சாப்பிடலாம், எவ்வளவு விலை, எவ்வளவு எளிதாக சாப்பிடலாம்னு பல அலகுகள் வைத்து கணக்கிட்டார்கள். முதலிடத்தில் எது வந்துச்சு தெரியுமா? நம்ம ஊர் இட்லி. நம்ம ஊர் இட்லி. அவன் யார்? அங்க ஜெர்மானியர்கள் ஒன்றும் இட்லி சாப்பிட்டதில்லை. அங்க ஆராய்ச்சி பண்ணவெல்லாம் ஜெர்மன்காரன் தான். அவன் ஊர் பர்கரை வச்சிருந்தாங்க, அவன் ஊர்ல இருக்கக்கூடிய பீஸாஸ் இருந்தது, அவன் ஊர்ல பக்கத்துல இருந்து வந்த நூடுல்ஸ் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் பரிசு கிடைக்கல.